மழையோட ஹியூமிடிட்டி அண்ட் ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணணும், ஆனால் நனையக்கூடாது. அந்த மாதிரி எதுனா இடம் இருக்கா? இதுக்கே ரைன்ஸும், அதாவது லண்டனில் ரேண்டம் இன்டர்நேஷ்னல்ன்ற ஒரு ஆர்ட் ஸ்டுடியோ தான் இந்த கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க 2012. பர்மனண்ட்டாக எங்கே ஆக்கியிருக்காங்கன்னா யூஏஇயில் தான். அண்ட் டெம்பரரியாக லாஸ் ஏஞ்சல்ஸ், ஷங்காய், நியூயார்க், லண்டன் சொல்லிட்டு இந்த இடத்துலலாம் டெம்பரரியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரைன்ஸும் கான்செப்டை யூஏஇயில் ஷார்ஜா அப்படின்ற ஒரு ஆர்ட் ஃபவுண்டேஷன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி நனையாமல் போக முடியும் தானே கேட்குறீங்க? சயின்ஸ் இல்லாமல் அது சாத்தியமே கிடையாது. என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்கன்னா 3D மோஷன் சென்சார்ஸ்னாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. அதாவது ஒரு பர்சன் போகும்போது அந்த பர்சன் வர்றதை சென்ஸ் பண்ணி அவங்கள சுற்றி ஒரு சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த குறிப்பிட்ட பிளேஸில் மட்டும் மழை வர்றதை தடுத்து நிறுத்துது இந்த 3D மோஷன் சென்சார்ஸ். ஸோ அப்படி தான் இது ஒர்க் ஆகுது.